தன்னோட நாடான ஃபிஃபோசியாக்கு போகணும்னு சொல்லி ஏர்போர்ட்டில் நிற்கிறாரு. ஆனால் அப்போ தான் அவங்க பாஸ்போர்ட்டை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டப்போ ஃபிஃபோசியா நாட்டில் இருக்க துணை பிரசிடென்ட்டை யாரோ கொலை பண்ணிட்டாங்க. அதனால அந்த நாட்டில் ஒரு பெரிய புரட்சியே போயிட்டு இருக்கு. யாருமே அந்த நாட்டுக்கு போக முடியாது. சரி, நான் திரும்ப அமெரிக்காக்குள்ளேயே போகிறேன்னு சொல்லும்போது அமெரிக்காக்கும் ஃபிஃபோசியாக்கும் நடுவில் தான் இந்த சண்டையே நடக்குது. ஸோ நீங்கள் திரும்ப அமெரிக்காக்குள்ளேயும் போக முடியாது. இந்த பிரச்சனைலாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த ஏர்போர்ட்லேயே தான் தங்கி ஆகணும்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு சாப்பிட்டு பல்லு வலிக்கு ஏர்போர்ட்ல ஏதோ தன்னோட சொந்த வீடு மாதிரி நினைச்சு வந்துட்டு இருக்காரு. கையில சுத்தமாக காசே இல்லாததால சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அங்கே உள்ள சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ல வேஸ்டா போன பிஸ்கட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கு மேலே சாசை ஊற்றி ஒரு சாண்ட்விச் மாதிரி அடிக்க சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. இவர பேசஞ்சர்ஸ் எல்லாம் ட்ராலி அங்கங்க விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு லைனா அடிக்க இந்த மிஷின் கிட்ட கொண்டு வந்து வச்சோம்னா நமக்கு இந்த மிஷின் இருந்து காசு கிடைக்கும் அப்படின்னு அந்த ஆண்டி சொல்றாங்க. அதில் வர சம்பளத்தை வச்சு புது கோட்டெல்லாம் வாங்கி சாப்பாட்டுக்கும் மேனேஜ் பண்ணி இவரோட கிரஸான அந்த ஆஃபீஸர் கிட்டே பேச போய் அவங்களே டின்னருக்கும் தன்னோட கதையை சொல்றாரு. தன்னோட அப்பா ஒரு எக்ஸ் மிலிட்டரி மேன். அவரு லாஸ்டா எடுத்த குரூப் போட்டோல 59 பேர் இருந்தாங்க. அந்த 59 பேருக்கு என்னோட அப்பா லெட்டர் போட்டார். அதுல 58 பேர் திருப்பி தன்னோட கையெழுத்து போட்டு லெட்டர் ரீப்ளே பண்ணாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் எந்த ரீப்ளே. ஆனா அதுக்குள்ள எங்க அப்பா இறந்துட்டாரு. ஆனாலும் நான் விட மாட்டேன். கண்டிப்பா அந்த ஒருத்தரை பார்த்து கையெழுத்து வாங்கி நான் எங்க அப்பா சமாதியில் அதை கொண்டு போய்